ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மெக்டெக் மிஸ்ட்ரி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சைக்கிள்லேருந்து அடுத்த அப்டேட்டான பைக் பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க லேட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். 1860 பாரிஸை சேர்ந்த பெர்ரி மைக்கஸ் என்பவர் ஒரு நிறுவனத்தை ஸ்டார்ட் பண்ணார். அந்த நிறுவனத்தோட பேர் பார்த்திங்கன்னா மைக்கஸ் அண்ட் கம்பெனி. அந்த நிறுவனத்தில் என்ன ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா, சைக்கிளில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. அந்த சைக்கிளுக்கு வெலப்பேட் அப்படிங்கிற ஒரு நேம் வச்சு சேல் பண்ணிவிட்டு அவங்க இருந்தாங்க. மைக்கஸ் அண்ட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த எம்ப்ளாயி பெர்ரி லால்மண்ட் என்பவர் 1863 ஸ்டீம் பவர் இன்ஜினுக்கான டிசைன் பண்ணுறாரு. அந்த டிசைனை 1866 யூஎஸ் பேட்டன்ட் ஆஃபீஸில் அவங்க அந்த டிசைனை ஃபைல் பண்ணுறாங்க. இதன் அடுத்தபடியாக 1867 பெர்ரி மைக்கஸோட சன்னான எர்னஸ்ட் மைக்கஸ் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஸ்மால் ஸ்டீம் பவர்டு சிலிண்டரை ஃபிக்ஸ் பண்ணுறாரு. இதன் அடுத்தபடியாக 1868 அமெரிக்காவை சேர்ந்த செல்வெட் ஹெச் ரோபர் என்பவர் ட்வின் சிலிண்டர் ஸ்டீம் வெலப்பேட் அப்படிங்கிற கண்டுபிடிச்சார். இதில் என்ன நியூ ஒன் அப்படின்னா, 2 வீலுக்கு நடுவில் ஒரு சிலிண்டர் ஃபிக்ஸ் பண்ணி அதில் நிலக்கரியை போட்டு பாயில் பண்ணி போகிற மாதிரி இவர் டிசைன் பண்ணியிருந்தார். அதே வருடமான 1868 லூயிஸ் குல்லமே பெராக்ஸ் இவர் என்ன பண்ணுறாருன்னா, சிங்கிள் சிலிண்டர்லேயே ஆல்கஹால் பர்னர் அண்ட் ட்வின் பெல்ட் டிரைவர் டிசைன் பண்ணுறாரு. 1881 அரிசானாவை சேர்ந்த லூசியஸ் கோப்லாண்ட் என்பவர் எல்லாரும் கண்டுபிடிச்சதை விட ரொம்ப குட்டியான பாய்லரை கண்டுபிடிக்கிறாரு. இது பர் ஹவருக்கு 12 மைல்ஸ் போகலாம் இந்த வண்டியில். 1887 நாட்ரோ கார்பரேஷனில் மோட்டார் சைக்கிள் ப்ரொடக்ஷன் பண்ணுறாரு. இதன் தொடர்ச்சியாக 1884 இங்கிலாண்டை சேர்ந்த எட்வர்ட் பட்லர் என்பவர் செல்ஃப் ப்ரொப்புலர் பைசைக்கிளான கம்ரிக்கல் டிசைன் பண்ணி அதுக்கு பட்லர் பெட்ரோர் சைக்கிள்னு நேம் வைக்கிறாரு. 1884 லண்டனில் நடக்கிற ஸ்டான்லி பைசைக்கிள் ஷோவில் இவரோட டிசைன் எக்ஸிக்யூட் பண்ணுறாரு. 1885 லண்டனில் நடந்த இன்டர்நேஷ்னல் இன்வென்ஷன் எக்ஸிபிஷனில் பட்டர் சைக்கிளை ஃபஸ்ட்டு டிசைன் அப்படின்னு இன்ட்ரோ பண்ணுறாங்க. அந்த ஃபஸ்ட்டு டிசைனை வச்சு 1888 கிரீன்விச்சில் இருக்கிற மெர்க்குரி வெதர் ஃபயர் இன்ஜின் கம்பெனி பெட்ரோல் சைக்கிள் அப்படிங்கிற சைக்கிளை மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. இந்த வெஹிக்கிள் 2 வீல் டிரைவ் மாதிரி இல்லாமல் 3 வீல் டிரைவ் கொண்டு டிசைன் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இந்த வெஹிக்கிளில் ரியர் வீல் டிரைவ் 600cc 4-stroke ட்வின் ஃப்ளாட் இன்ஜின், மேக்னட்டோ காயில் பேட்டரி, ரோட்ரி வால்ஸ், ஃப்ளோட் கார்பரேட்டர் அப்படிங்கிறது நிறையா ஆட் பண்ணியிருந்தாங்க. ப்ளஸ் இதில் ஸ்டேரிங் அப்படின்னு எடுத்துட்டா அக்ரமன் ஸ்டேரிங் தான் ஆட் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ஸ்டேரிங் எப்படி ஒர்க் ஆகுங்கிற ஃப்ளோ சார்ட் டயக்ராம் தான் இந்த டயக்ராம். இந்த வெஹிக்கிளில் முக்கியமான விஷயம் என்னென்னா, பிரேக்குங்கிறது கிடையாது. அப்புறம் எப்படி இந்த வண்டி நிற்குன்னு நீங்கள் யோசிக்கலாம். அதுக்கு தவிர ஆக்சிலேட்டர் கொடுத்தா மூவ் ஆகிற மாதிரி, ஆக்சிலேட்டர்லேருந்து கால் எடுத்துட்டா நிற்கிற மாதிரி டிசைன் பண்ணியிருந்தார். முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வண்டி ரியர் வீல் டிரைவ், அதான் குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் கேஸ்டர் வீல். அந்த வீல் தான் இந்த வெஹிக்கிள் மூவ் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்குது. 1885 ஜெர்மனியை சேர்ந்த காட்லெப் டைலமர் அண்டு வில்லியம் மேபெச் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இன்டர்நேஷ்னல் கம்பஷன் பெட்ரோலியம் ஃபியூல் மோட்டார் சைக்கிள் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இந்த சைக்கிள் பார்க்க சேஃப்டி பைசைக்கிள் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. சேஃப்டி பைசைக்கிள் நான் என்னன்னு தெரியாதவங்க இதுக்கு முன்னாடி பண்ண வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக போட்டிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கங்க. வீடியோட லிங்க்கு வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அப்படின்னா டிஃப்ரெண்ட்டாக இந்த வண்டியில் கொடுத்துருந்தாங்க. இந்த வண்டியில் 0 டிகிரி ஆக்சஸ் ஆங்கிள் அப்படிங்கிறத ஸ்டேரிங் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் ரொட்டேட் பண்ணுற மாதிரி ஸ்டேரிங் அமைப்பு இருந்தது. இந்த வெஹிக்கிளில் பெட்ரோல் யூஸ் பண்ணி போகிறதுனால பெட்ரோலியம் ரிட்ஜ் வேகன் அப்படின்ட்டு நேம் வச்சுருந்தாங்க. இந்த வண்டி தாங்க வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் மோட்டார் சைக்கிள் அப்படிங்கிற நேம் இருக்குது. மோட்டார் சைக்கிளை பற்றி இன்னும் டீட்டெயிலாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.